ஹாய், கண்டிஷ்னர்ஸ்ன்னு வரும்போது அகெயின் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. கண்டிஷ்னர் கண்டிப்பாக யூஸ் பண்ணியே ஆகணுமா? ரொம்ப ஃபைன் தின் ஹேர் இருந்துச்சுன்னா கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணுமா? கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதுனால முடி கொட்டுமா? கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதுனால dandruff வருமா? அண்ட் நேச்சுரலாக வந்துட்டு வேறு என்னென்ன கண்டிஷ்னர்ஸ் இருக்குது, எனக்கு நிஜமாகவே கண்டிஷ்னர்ஸ் யூஸ் பண்ண ரொம்ப ஸ்கெப்டிக்கலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு எக்கச்சக்கமான டவுட்ஸ் வந்துட்டு கண்டிஷ்னர் சுற்றியும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஐம் கோயிங் டு பி டாக்கிங் ஆல் அபவுட் கண்டிஷ்னர்ஸ் இன் திஸ் வீடியோ. ஸோ இந்த கண்டிஷ்னர்ஸுங்கிறது எதுக்கு போடணும்? வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் கண்டிஷ்னர்ஸ் அப்படின்னிங்கன்னா, நம்ம ஹேர் வந்துட்டு ஷாம்பு பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு தெர் வில் பி அ நெகட்டிவ் சார்ஜ் இந்த ஃபைபர்ஸ், இந்த ஹேர் ஃபைபர்ஸில். ஸோ அது வந்து ரெப்பல் பண்ணும் ஈச் அதர். ஸோ பேசிக்காக வந்துட்டு ஒரு ஃப்ரிக்ஷன் மாதிரி வந்துட்டு நம்ம ஹேர் ஃபைபர்ஸ்க்கு நடுவில் இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு நீங்கள் ஷாம்பு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் ரொம்ப ட்ரையாக, ஃப்ரிஸியாக அண்ட் சிக் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இதெல்லாம் வந்துட்டு அகராகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் ஃபைபர்ஸில் வந்துட்டு இந்த கியூட்டிக்கல் அப்படின்ற ஒரு அவுட்டர் போர்ஷன் இருக்குது, அது ஓப்பன் ஆகிடும். ஸோ அது ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா வந்துட்டு இன்னும் ட்ரை ஆகும். எஸ்பெஷலி வந்துட்டு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு விண்டு படும்போதோ சன் எக்ஸ்போஷர் இருக்கும்போதோ வந்து ரொம்ப வந்துட்டு ட்ரை ஆகும், ஃபிஸி ஆகும், ஸ்ப்ளிட்டன்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம கண்டிஷ்னர்ஸ் போடாததுனால நம்ம ஹேரில் வந்து நடக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த கண்டிஷ்னர் அப்படிங்கிற ஒன்று போடும்போது அது அந்த கியூட்டிக்குள்குள்ளே போய் ஆக்ட் ஆகி அதை வந்து க்ளோஸ் பண்ண போகுது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணிடுச்சுன்னா வந்து இந்த ட்ரைனஸ், ஃப்ரிஸினஸ், ஸ்ப்ளிட்டன்ஸ் இதெல்லாம் எதுவுமே வந்துட்டு இருக்காது. அண்ட் அதே மாதிரி இந்த ஃப்ரிக்ஷன் பிட்வீன் த ஹேர்ஸையும் வந்து தடுக்கும். ஸோ ஹேர் வந்து இன்னும் ஷைனிங்காக இருக்கும், இன்னும் பார்க்க ரொம்ப நல்ல ஒரு பியூட்டிஃபுல் அப்பியரன்ஸ் கொடுக்கும். அண்ட் ஆல்சோ திஸ் ஈஸியாக டீடாங்கிள் பண்ண முடியும், சிக் எடுக்கிறது வந்துட்டு ஈஸியாகும். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம கண்டிஷ்னர் போடுறதுக்கு அந்த மேஜர் ரீசன்ஸ். அண்ட் கண்டிஷ்னர்லேயே வந்து தேர் ஆர் மெனி டைப்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர்ஸ். ஒன்று வந்து ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர், இன்னொன்று லீவ் ஆன் கண்டிஷ்னர், அப்புறம் மாஸ்க்ஸ், இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன ஹேர் டைப்புக்கு என்னென்ன கண்டிஷ்னர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைன் தின் ஹேர் இருக்கிறவங்க கூட கண்டிஷ்னர்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணியே ஆகணும். ஸோ உங்களுக்கு ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர்ஸ் வில் பி த ரைட் ஒன். ஏன்னா நீங்கள் லீவ் ஆன் கண்டிஷ்னர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு இன்னும் வே டவுன் பண்ணி எண்ணெய் வச்சா மாதிரி வழிய ஆரம்பிச்சிடும், விச் won't look good. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பீப்புள் who have dry hair, curly hair, damaged hair, நீங்களாம் வந்துட்டு யூ கேன் கோ ஃபார் லீவ் ஆன் கண்டிஷ்னர்ஸ். ஆல்சோ கலர் ட்ரீட்டட் ஹேர்ஸ் அண்ட் கெராட்டின் ஆர் ஸ்மூத்னிங் பண்ணியிருக்கீங்கன்னா கூட நீங்கள் லீவ் ஆன் கண்டிஷ்னர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாஸ்க்ஸுங்கிறது வந்துட்டு ரொம்ப கேர்லி ஹேர் இருக்கிறது, ரொம்ப ஸ்ப்ளிட் ஹேண்ட்ஸ், ரொம்ப டேமேஜ் ஹேர், ரொம்ப பிரேக் ஆகி விழுது அப்படிங்கிறவங்க வந்துட்டு யூ கேன் கோ ஃபார் மாஸ்க் கண்டிஷ்னர்ஸ். ஸோ ட்ரை ஹேர் அண்ட் கேர்லி ஹேர் இருக்கிறவங்க வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் ஏதாவது பார்க்கணுமா கண்டிஷ்னரில் வாங்கும்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், நீங்கள் வந்துட்டு மேக் ஷூர் யுவர் கண்டிஷ்னர் கண்டெய்ன்ஸ் கிளிசரால் இன் இட். இட் ஹேஸ் a good amount of fatty acid alcohol. நிறைய ஆல்கஹால்ஸ் வந்து யூஸ்வலாக கண்டிஷ்னர்ஸில் இருக்கும், பட் கோ ஃபார் கண்டிஷ்னர்ஸ் விச் ஹேஸ் ஸ்டெரைல் ஆல்கஹால் ஆர் செட்ரைல் ஆல்கஹால். அண்ட் அதே மாதிரி உங்கள் ஆயில்ஸ் கொஞ்சம் இருக்கான்னு பாருங்கள், லைக் கோகோனட் ஆயில், ஆர்கன் ஆயில், அவகேடோ ஆயில், ஜொஜோபா ஆயில், இந்த ஆயில்ஸ்லாம் வந்துட்டு இருக்கான்னு பாருங்கள் உங்கள் கண்டிஷ்னரை. அண்ட் அதே மாதிரி பேந்தினால், வைல்ட் ரோஸ் ஆயில் ஒன்று இருக்குது, விச் இஸ் ஆல்சோ வெரி குட் ஃபார் கர்லி ஹேர் அண்ட் டேமேஜ்ட் ஹேர். கோஎன்சைம் Q10. ஸோ இதெல்லாம் வந்துட்டு see if you have in your conditioner. அண்ட் கண்டிப்பாக யூ ஹாவ் டு ஸ்டே அவே ஃப்ரம் கண்டிஷ்னர்ஸ் விச் ஹஸ் ஐசோப்ரோபைல் ஆல்கஹால், ப்ரப்பனால், SD alcohol 40 ஆர் ஈவன் கண்டிஷ்னர்ஸ் விச் இஸ் SLS அண்ட் paraben. ஸோ இது எல்லாமே இருக்கிற கண்டிஷ்னர்ஸை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் உங்கள் ஹேர் இன்னும் ட்ரை ஆகும், இன்னும் டேமேஜ் ஆகும். ஃபைன் ஹேர்ஸ் அண்ட் எனக்கு ரொம்ப வால்யூம்னைசிங்காக இல்லை, நான் கண்டிஷ்னர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுமான்னு கேட்டால், எஸ், யூ ஹாவ் டு யூஸ் அ கண்டிஷ்னர். பட் நீங்கள் இந்த பார்ட்டில் கண்டிஷ்னர் அப்ளை பண்ணாமல் இந்த ஏரியாவுக்கு மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா இட் வில் ஹாவ் தட் பவுன்சி லுக் அண்ட் உங்களுக்கு அந்த ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வராது, ஒரு எண்ட்ஸ் மட்டும் ட்ரை ஆகிற ப்ராப்ளம் வந்துட்டு இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப ஃபைன் ஹேர்ஸ் இருக்குன்னா கீழே பார்ட்டுக்கு மட்டும் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் லீவ் ஆன் கண்டிஷ்னர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபார் யூ ஐடியல் கண்டிஷ்னராக ரின்ஸ் அவே. ஸோ ஷாம்பு பண்ணதுக்கப்புறமா கண்டிஷ்னர் போட்டுட்டு வாஷ் இட் ஆஃப். ஸோ ஜஸ்ட் அப்ளை டு யுவர் ஹேர், டோன்ட் கோ டு திஸ் பார்ட் ஆல்சோ. ஸோ நீங்கள் கண்டிஷ்னர்ஸ் சூஸ் பண்ணும்போது சூஸ் கண்டிஷ்னர்ஸ் விச் ஹேஸ் ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் ஆர் ஜஜோபா ஆயில், இந்த மாதிரி ஆயில் இருக்க கண்டிஷ்னர்ஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள். கோகனட் ஆயில் இருக்கிறது வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க, ஏன்னா கோகனட் ஆயில் அகைன் ரொம்ப வெயிட் ஆன் பண்ணிவிடும் உங்கள் ஹேரை. ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் அகைன் ரொம்ப காமனான ஒரு ப்ராப்ளம். அண்ட் உங்களுக்கு கண்டிஷ்னர்ஸ் தான் வந்துட்டு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ண போகுது.
நீங்கள் டெஃபினட்டாக கண்டிஷ்னர்ஸ் வந்துட்டு ஃபோர்கோ பண்ண முடியாது. யூ ஹாவ் டு யூஸ் இட். அண்ட் உங்களுக்குமே வந்துட்டு ஃபைன் ஹேர் இருக்குன்னா ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் இல்லாமல் இருக்காது. ஸோ இஃப் யூ ஹேவ் அ ஃபைன் ஹேர் ரின்ஸ் ஆஃப் கண்டிஷ்னர் போங்க. இஃப் யூ ஹேவ் அ ட்ரை டேமேஜ்டு ஹேர் அண்ட் ஒரு மாதிரி அன்ரூலி ஹேர் இருந்துச்சுன்னா கோ ஃபார் லீவ் ஆன் கண்டிஷ்னர்ஸ். ஸோ அகெயின் ஸ்ப்ளிட் எண்ட்ஸுக்கு வந்துட்டு ஜெஜோபா ஆயில், ஜின்சிங் ரூட் எக்ஸ்ட்ராக்ட், பேந்தினால் அண்ட் ஷியா பட்டர் இதெல்லாம் இருக்கிற கண்டிஷ்னர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் உங்கள் ஹேரை கலர் பண்ணியிருந்தாலோ ஒரு கெராட்டின் தெரப்பி ஏதாவது பண்ணியிருந்தாலோ நீங்கள் கண்டிப்பாக கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணும். பட் யூ ஹாவ் டு ஸ்டிக் டு கலர் சேஃப் கண்டிஷ்னர்ஸ். அண்ட் ஆல்சோ கெராட்டின் பண்ணியிருக்கிறவங்க கெராட்டின் இருக்கிற கண்டிஷ்னர்ஸ், ப்ரோட்டீன் நிறைய இருக்கிற கண்டிஷ்னர்ஸ், சில்க் ப்ரோட்டீன், வீட் ப்ரோட்டீன் இதெல்லாம் இருக்கிற கண்டிஷ்னர்ஸ் வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணணும். இது ஏன் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னா, ஒன்று நீங்கள் கலர் பண்ணியிருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் ஹேர் ரொம்ப ட்ரை ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கண்டிஷனர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அந்த ட்ரைனஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, ஸ்ப்ளிட் எட்ஜ் இல்லாமல் இருக்கிறதுக்கு, பிரேக்கேஜை தடுக்கிறதுக்கு. அதே தான் கெராட்டின் பண்ணியிருக்கிறவங்களும். டு ப்ரொலாங் த எஃபெக்ட் ஆஃப் யுவர் கெராட்டின் அண்ட் வீண் ஆகும்போது உங்கள் ஹேர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு யூ ஹாவ் டு யூஸ் அ கண்டிஷ்னர். அகெயின் நீங்கள் கூட லீவ் ஆன் கண்டிஷ்னர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிஷ்னர் வாங்கும்போது இஸ் தேர் எனிதிங் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால், ப்ளீஸ் கோ ஃபார் சல்ஃபேட் ஃப்ரீ அண்ட் பேராபென் ஃப்ரீ கண்டிஷ்னர்ஸ். இட்ஸ் பெட்டர் டு ஸ்டே அவே ஃப்ரம் திஸ் வென் இட் கம்ஸ் டு கண்டிஷ்னர் எஸ்பெஷலி. ஏன்னா உங்கள் ஹேர் வந்துட்டு இன்னும் ரஃப் ஆக சான்ஸ் இருக்குது இது ரெண்டுமே இருக்கும்போது. ஸோ ஆல்வேஸ் கோ ஃபார் சல்ஃபேட் ஃப்ரீ, பேராபென் ஃப்ரீ. நோ மேட்டர் வாட் யுவர் ஹேர் டைப் இஸ், யூ கேன் ஆல்வேஸ் ஸ்டிக் டு திஸ். அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபைன் ஹேர் இருக்கிறவங்க வால்யூம்னைசிங் கண்டிஷ்னர்ஸ் வாங்குங்க. ரொம்ப ட்ரை ஃப்ரிஸி கர்லி ஹேர் இருக்கிறவங்க அதுக்கான கண்டிஷ்னர்ஸ் வாங்குங்க, விச் ஹேஸ் லாட் ஆஃப் கோகனட் ஆயில், கெராட்டின், ப்ரோட்டீன் அதெல்லாம் இருக்கிற கண்டிஷ்னர்ஸாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாங்கலாம். அண்ட் டெஃபினெட்லி கலர் ட்ரீட்டட் அண்ட் கெராட்டின் தெரப்பி பண்ணவங்க யூ ஹாவ் டு ஸ்பெசிஃபிக்லி ஸ்டிக் டு தட் கைண்ட் ஆஃப் கண்டிஷ்னர்ஸ் ஒன்லி. ஸோ கண்டிஷ்னர்ஸ் போட்டால் ஹேர் ஃபால் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் நீங்கள் கண்டிஷ்னர் போட்டுட்டு ரொம்ப இழுத்தீங்க அப்படின்னா அந்த வெட்னஸ் ஆஃப் ஹேர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹேர் ஈஸியாக கொட்டுமே தவிர்த்து கண்டிஷ்னர்னால ஹேர் ஃபால் வரப்போகிறது கிடையாது. அண்ட் அதே மாதிரி கண்டிஷ்னரால் dandruff வருமானு கேட்டிங்கனாலும் இட் டிபெண்ட்ஸ் அப்பான் ஹவ் யூ யூஸ் இட். நீங்கள் கண்டிஷ்னரை உங்கள் முள்ளந்தலைக்கு போடக்கூடாது. இட் இஸ் ஒன்லி ஃபார் யோர் ஹேர். நான் சொன்ன மாதிரி இந்த போர்ஷன் ஆஃப் யோர் ஹேர் தான் கண்டிஷ்னர் ரொம்ப தேவை, எஸ்பெஷலி யோர் எண்ட்ஸ். இதுக்கு தான் கண்டிஷ்னர் ரொம்ப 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 முக்கியம். ஸோ நீங்கள் உங்கள் உள்ளந்தலையில் போட்டுட்டு விட்டு அண்ட் அது நீங்கள் ஒழுங்காக வாஷ் பண்ணலைன்னா அந்த டெபாசிட்ஸ் அங்கேயே இருக்கும்போது அதனால dandruff வரும். அண்ட் அதே மாதிரி அது கொஞ்சம் இரிட்டேட் ஆச்சுன்னா அதனால ஹேர் ஃபால் வருமே தவிர்த்து there is no direct relationship between the conditioners and hair fall or dandruff. அண்ட் எனக்கு இந்த கண்டிஷ்னர்ஸ்லாம் யூஸ் பண்ண இருந்தாலும் ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப ஸ்கெப்டிக்கலாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க, உங்களுக்கு நேச்சுரல் கண்டிஷ்னர்ஸ் வீட்டில் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற கண்டிஷ்னர்ஸ் நிறைய இருக்குது. விச் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் கண்டிஷ்னர் வந்துட்டு கோகனட் ஆயில். ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா கோகனட் ஆயில் மட்டும்தான் நம்ம ஹேர் ஃபைபர்க்குள்ளே என்டர் ஆகி அந்த ஸ்மூத்னஸையும் பிரேக்கேஜையும் ஸ்ப்ளிட் எண்ட்ஸையும் தடுக்க போகுது. ஸோ டெஃபினெட்லி கோகனட் ஆயில் இஸ் a very good conditioner. அகெயின் உள்ளந்தலைக்கு நிறைய அப்ளை பண்ணாதீங்க. அகெயின் யூ வில் ஹேவ் acne, dandruff இந்த ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ யூ கேன் ஜஸ்ட் அப்ளை டு த ரூட்ஸ் ஸோ தட் ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வந்துட்டு வராமல் இருக்கிறத தடுக்கலாம். அதே மாதிரி எக் ஒயிட் இஸ் அகெயின் அ வெரி குட் கண்டிஷ்னர். ஆல்சோ வினிகர், ஆப்பிள் சிடர் வினிகர் இஸ் அ வெரி குட் கண்டிஷ்னர். பனானா இஸ் அ குட் கண்டிஷ்னர். யோகட் இஸ் அ குட் கண்டிஷ்னர். ஆனால் இது எல்லாமே இந்த பார்ட் ஆஃப் ஹேருக்கு மட்டும் போடுங்க. டோன்ட் அப்ளை டு த ஸ்கேல்ப். ஏன்னா இந்த ஸ்கேல்பில் வந்து அந்த ரெசிடியூஸ் அப்படியே இருந்தாலோ ஸ்கேல்பில் வந்துட்டு இந்த வினிகர் அதெல்லாம் போடும்போது சம்டைம்ஸ் இரிட்டேட் ஆனாலும் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கமிங் டு திஸ் லீவ் ஆன் மாஸ்க்ஸ், இந்த கண்டிஷ்னருக்கும் மாஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இதை பண்ணியிருப்பீங்க. ஒரு பார்லருக்கு போய் ஹேர் ஸ்பா அப்படிங்கிறது பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஸ்பா பண்ணியதுக்கப்புறம் இஃப் யூ வுட் ஹவ் நோட்டிஸ்ட் ஹேர் ரொம்ப ஸ்மூத்தாக, ஷைனியாக, சில்கியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த மாஸ்க் பண்ண போகுது. ஸோ இட் வில் பி மோர் க்ரீமியர் பேஸ்ட் அண்ட் உங்களோட ஹேரை இன்னும் நல்லா சாஃப்டாக, ஸ்மூத், சில்கியாக வந்துட்டு ஆக்க போகுது. இட் இஸ் ஒன் ஸ்டெப் ahead ஆஃப் கண்டிஷ்னர். ஸோ இந்த மாஸ்க்ஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். போட்டுட்டு யூ ஹாவ் டு லீவ் இட் ஃபார் லைக் அட்லீஸ்ட் 20 minutes அண்ட் தென் வாஷ் ஆஃப். அகெயின் மாஸ்க்ஸ் கூட உள்ளந்தலைக்கு வந்துட்டு போடாதீங்க. யூ கேன் ஜஸ்ட் அப்ளை till this mid section of your hair which is more than enough. ஸோ மாஸ்க்ஸ் யார் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப ட்ரை பிரேக் ஹேர், ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது, ஹேர் ரொம்ப பிரேக் ஆகுது, ரொம்ப கேர்லி ஹேர் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து மாஸ்க்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். டு கீப் தட் கர்லினஸ் ஆல்சோ யூ கேன் யூஸ் அ மாஸ்க்.
அண்ட் நீங்கள் அதே மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த எக் ஒயிட் அண்ட் யோகட், கோகோனட் ஆயில், இதெல்லாம் பனானாஸ், இதெல்லாம் வச்சு நீங்களே வந்து யூ கேன் டூ அ மாஸ்க். அண்ட் அகெயின் அந்த மாஸ்க்கு கூட ரின்ஸ் ஆஃப் மாஸ்க் தான், அதுவும் உள்ள தலைக்கு போட்டுறாதீங்க, ஜஸ்ட் அப்ளை டு யுவர் ஹேர் அண்ட் இட் வில் கிவ் யூ அ வெரி குட் ரிசல்ட். லைக் அந்த ஷைனிங் அண்ட் ஸ்மூத் அப்பியரன்ஸ் அதெல்லாம் கொடுக்கும், பிரேக்கேஜையும் தடுக்கலாம். நெக்ஸ்ட் would be hair serums. To know more about the hair serums, stay tuned.